காலத்தால் அழியாதவடு, முழு தேசமும் கண்ணீர் விட்ட சோக கதை, வஞ்சித்த உள்ளங்களின் துரோகச் செயல், ஜனாசா எரிப்பு. இது இலங்கை முஸ்லிம்களின் வரலாற்றில் கருப்பு நாள். கடந்த ஒரு தசாப்த காலமாக காலத்துக்கு காலம் ஏதோ ஒரு காரணம் சொல்லப்பட்டு முஸ்லிம்கள் வஞ்சிக்கப்பட்டு வருகின்றனர். அந்த தொடரில் தான் இந்த படுமோசமான செயலும் அரங்கேற்றப்பட்டது. இலங்கையில் கோவிட்-19 நோய் தொற்று காலத்தில் முஸ்லிம்களின் ஜனாசாக்களை கட்டாயமாக தகனம் செய்யும் அரசாங்கத்தின் கொள்கை மிகுந்த சர்ச்சைகளையும் மன உளைச்சலையும் முஸ்லிம்களுக்கு உருவாக்கியது. இந்த நடவடிக்கை 2020 ஆண்டு முதல் 2021 ஆண்டு வரை ஒரு வருடத்திற்கு மேலாக நீடித்தது. இது இலங்கை முஸ்லிம்கள் மட்டுமல்லாமல் முஸ்லிம் அல்லாதவர்களும் மனித உரிமை ஆர்வலர்களும் சர்வதேச சமூகமும் கடுமையாக எதிர்த்த ஒரு கொடூரமான நடைமுறையாக இருந்தது. 2020 ஆண்டு மார்ச் மாதம் கோவிட்-19 தொற்று நோய் இலங்கையில் பரவத் தொடங்கிய போது உலக சுகாதார அமைப்பு மற்றும் மருத்துவ நிபுணர்கள் உயிரிழந்தவர்களின் உடல்களை அடக்கம் செய்யலாம் என்றும் தகனம் செய்ய அவசியமில்லை என்றும் தெரிவித்தனர். எனினும் இலங்கை அரசு விஞ்ஞானபூர்வமான ஆதாரங்களின்றி அனைத்து கோவிட்-19 மரணங்களையும் கட்டாயமாக தகனம் செய்ய வேண்டும் என்று சட்டம் இயற்றியது. இதன் அடிப்படையில் 2020 ஆண்டு மார்ச் மாதம் 31 தேதி முதலாக ஒரு முஸ்லிமின் உடல் தகனம் செய்யப்படுகிறது. And we are acting in terms of the advice given by the expert committee. එබැවින් වහාම පහලින් පවතින හුණුගල් තීරයේ ඇති භූගත ජලයට මෙම වෛරසය එක්වීමේ සම්භාවිතාවය ඉතාමත් වැඩියි. නිර්දේශ ලබා දීමට පත් කළ විශේෂඥ කමිටුවේ නිර්දේශය වී තිබෙන්නේ කොරෝනා රෝගයෙන් මිය යන පුද්ගලයන්ගේ මූර්ත දේහ ආදාහනය කළ යුතු බවයි. එවැනි විශේෂඥ නිර්දේශයන් සමාජීය ආගමික දේශපාලනික හෝ වෙනත් කිසිම පුද්ගලික හේතුවක් නිසාවෙන් වෙනස් නොකරන බවත් කාරුණිකව සඳහන් කරනවා. இது உலக முஸ்லிம்களுக்கு பெரும் அதிர்ச்சியையும் துக்கத்தையும் ஏற்படுத்தியது. முஸ்லிம்கள் மரணித்தவரின் உடலை அடக்கம் செய்ய வேண்டும் என்ற மத நம்பிக்கையுடன் இருப்பவர்கள், ஆனால் இலங்கை அரசு மண்ணில் அடக்கம் செய்யும் நடைமுறையால் நிலத்தடி நீர் மாசுபடும் என்றும் அதனால் மீண்டும் கிருமிகள் பரவலாம் என்றும் தவறான காரணத்தை கூறி கட்டாய தகனத்தை நடைமுறைப்படுத்தியது. இதில் சுமார் 13,183 உடல்கள் தகனம் செய்யப்பட்டதாக இன்றைய சுகாதார மற்றும் மக்கள் ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜெயதிஸ் அவர்கள் தனது பாராளுமன்ற உரையில் தெரிவித்தார். ගරු කතානායකතුමනි, A1 COVID-19 වෛරසය ආසාදනය වීමෙන් ආදාහනය කරන ලද මල් සිරුරු සංඛ්‍යාව 13,183කි. அதிலும் மிகவும் மனவேதனை தரும் சம்பவமாக 20 நாட்கள் மட்டுமே நிரம்பிய ஷெய்க் என்ற குழந்தையின் உடல் 2020 டிசம்பர் மாதத்தில் கட்டாய தகனம் செய்யப்பட்டது. குழந்தையின் பெற்றோர் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்திருந்தாலும் அதிகாரிகள் எவ்வித அனுமதியும் இன்றி குடும்பத்தினரின் விருப்பத்திற்கு விரோதமாக தகனம் செய்தனர். இது முஸ்லிம் சமூகம் மட்டுமின்றி சகல சமூகங்களையும் கவலைக்குட்படுத்திய ஒரு பெரும் சம்பவமாக மாறியது. உலகம் முழுவதும் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்ற முஸ்லிம் சமூகமும் மனித உரிமை அமைப்புகளும் தமது கடுமையான எதிர்ப்புகளை தெரிவித்தன. மரணித்த உடல்களை அடக்கம் செய்ய அனுமதிக்க வேண்டும் என்று குடும்பத்தினர், மத தலைவர்கள், அரசியல்வாதிகள் என பலர் தொடர்ந்தும் கோரிக்கை வைத்தனர். கொழும்பு, கிழக்கு மாகாணம் மற்றும் பிற பகுதிகளில் பல அமைதி ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் நடந்தன. உயர் நீதிமன்றத்தில் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. ஐக்கிய நாட்டு மனித உரிமைகள் ஆணையாளர் மிச்சல் பெச்லெட் உட்பட பலரும் இலங்கை அரசை இந்த முடிவை மாற்ற அழுத்தம் கொடுத்தனர். அம்னஸ்டி இன்டர்நேஷனல், ஹியூமன் ரைட்ஸ் வாட்ச் மற்றும் OIC போன்ற சர்வதேச அமைப்புகள் இலங்கை அரசின் முஸ்லிம்களுக்கு எதிரான இந்த கொள்கையை கண்டித்தன. சர்வதேச வழக்கறிஞர் சங்கத்தின் மனித உரிமை நிறுவனம் இன்டர்நேஷனல் பார் அசோசியேஷன், ஹியூமன் ரைட்ஸ் இன்ஸ்டிடியூட் இலங்கையின் கட்டாய தகனம் கொள்கை மனித உரிமை சட்டங்களை மீறுவதாகவும் அரசாங்கம் இதனை மாற்ற வேண்டும் என்றும் கடுமையாக கண்டித்தது. முன்னாள் பாகிஸ்தான் பிரதமர் இம்ரான் கான், துருக்கிய ஜனாதிபதி எர்டோகான் மற்றும் மாலைத்தீவு அரசு இலங்கை அரசை இக்கொள்கையை விடும்படி உறுதியாக வேண்டிக் கொண்டன. மேலும் மாலைத்தீவு அரசு கோவிட்-19 இறந்த இலங்கை முஸ்லிம்களின் உடல்களை தங்களது நாட்டில் அடக்க
அடக்கம் செய்ய தயாராக உள்ளது என்றும் அறிவித்தது. 2021 பங்களாதேஷ் பிரதமர் ஷேக் ஹசீனா இலங்கைக்கு கொரோனா தடுப்பூசி உதவி வழங்கும் போது முஸ்லிம்களின் ஜனாசா அடக்கம் செய்ய அனுமதிக்கப்பட வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். இதனுடன் பல்வேறு தரப்புகளில் இருந்து வந்த அழுத்தங்களினால் அரசாங்கம் தனது முடிவை மறுபரிசீலனை செய்ய தொடங்கியது. Forced cremations of Sri Lankan coronavirus victims, including Muslims and Christians for whom burial rights shared guidance on how burials can happen within WHO guidelines to the Sri Lankan authorities. The rise of anti-Muslim sentiment and the decision by the Sri Lankan to mandate cremations. அதுபோலவே சர்வதேச ஊடகங்களும் தொடர்ச்சியாக இதனை கண்டித்து வந்தன. And in April, Sri Lanka made cremation mandatory for all Wuhan virus victims. The move was 100% political. श्रीलंकन हुकूमत की जानिब से नोटिफिकेशन का खैर मकदम किया है जिसमें government to add its policy of forced في الأيام الماضية توفي رضيع श्रीलंका में किसी भी मजहब के अफराद advice of its technical experts committee and it can't make exceptions for any community. Well, Sri Lanka's policy of cremating those who have died from COVID. About the cremation of Muslim corona victims in Sri Lanka. بعد حرق جثتي مسلمين ماتا بسبب فيروس كورونا في பல மாதங்களாக மக்கள் போராடிய பின்பு 2021 ஆண்டு மார்ச் மாதம் இலங்கை அரசு முஸ்லிம்களுக்கு ஜனாசாக்களை நல்லடக்கம் செய்ய அனுமதி வழங்கியது. இதன் மூலம் ஒரு வருடத்துக்கு மேலாக நடந்து வந்த மத அடக்க உரிமை மீறல் முடிவுக்கு வந்தது. இம்முடிவுக்கு வந்த பின் தகனம் செய்யப்படாத உடல்கள் ஓட்டமாவடி மஜ்மா நகரில் நல்லடக்கம் செய்யப்பட்டன. බලහත්කාරයෙන් කොරෝනා වලින් මැරෙන මුස්ලිම් ජනතාව බලහත්කාරයෙන් රජයේ මැදිහත් වෙලා මේ කරන ආදාහනය විසින් ලෝක සෞඛ්‍ය සංවිධානයෙන් කරන උපදෙස් පිළිපදින්නේ නැතුව කිසිම විද්‍යාත්මක පදනමකින් තොරව මේ කරන දේන් රටට වෙන හානිය අපේ සමාජයේ කොටසක් කියනවා නම් ආදාන කිරීම අපේ අන්තිම මූලික විශ්වාසවලට පටහැනි කියලා අපි අහන්න ඕන ප්‍රශ්නේ අපි කොහොමද භූමදාන කිරීම ඉතාම ප්‍රවේශමෙන් කරන්න කියන එක මිසක් වෙන ප්‍රශ්න ඒක තමයි මූලිකම ප්‍රශ්නේ. So of whatever religion it is, whether you're Christian or you're Hindu, I mean, why not in that at least? Because that's the last right. අපි අනිත් අයගේ ආගම්වල කැමැත්ත අකමැත්තට විශේෂයෙන්ම විද්‍යාත්මක පදනමක් ඒ සම්බන්ධයෙන් නැත්නම් අපි අහුම්කන් මේ වෙනකොට ලෝක සෞඛ්‍ය සංවිධානය පවා කොරෝනා වෛරසයෙන් කෙනෙක් මිය ගියොත් වැළලීමෙන් ඒ ප්‍රදේශයේ හෝ ජනතාවට සෞඛ්‍ය ප්‍රශ්නයක් ඇති නොවන බව සහතික වෙලා තියෙද්දිත් ලංකාවේ රජය තවසෙම් අන්තවාදී නතලොස්සක් සතුටු කිරීම සඳහා මෙවැනි ජාතිවාදී ප්‍රතිපත්තියක් අනුගමනය කිරීම ඉතාමත්ම භයානකයි. රටක් දියුණු කරනවා නම් දියුණු කරන්න පුළුවන් මිත්‍යාවෙන් නෙමෙයි විද්‍යාවෙන්. මිත්‍යාව පදනම් කරගෙන කිසිම රටක් දියුණු වෙලා නැහැ. විද්‍යාව පදනම් කරගෙන තමයි රටක් දියුණු වෙන්නේ. මේකත් වැනි අවස්ථාවක්. මේ නිසා අපි සැබෑ දේශප්‍රේමීන් හැටියට ශ්‍රී ලංකාවට ආදරය කරන හැටියට ශ්‍රී ලංකාව ලෝකයේ අනෙකුත් රටවල් සමග දියුණු වෙනවා දකින්න කැමති අය හැටියට අපි මේ වෙලාවේ සුළු වශයෙන් හෝ අපේ අදහස් මෙතනට ඇවිල්ලා ප්‍රකාශ කරනවා. මේ මුස්ලිම් ජනතාවගේ අය කොරෝනා වෛරසය වැළඳිලා මිය යනකොට ඒ අයව රජයෙන් බලන්න දෙන්නේ නැතුව ඒගොල්ලන්ගේ කැමැත්ත ගන්නෙත් නැතුව විරෝධතාවය මත තිබුණත් ආදාහනය කරනවා කියලා. මෙතන දේශපාලන වශයෙන් මුස්ලිම් ජනතාව සමග තියෙන වෛරයක් නිසා කවුරු හරි අන්තවාදී අපේ කියන බෞද්ධයින් කියලා කියා ගන්න අයගේ මුස්ලිම් විරෝධය නිසා මේ අන්තවාදී අදහස් අනුව මේ අයගෙන් මේ අවස්ථාව පාවිච්චි කරගෙන පලි ගන්නවා කියලා අපි පෙන්눔 කරන්න හොඳ නැහැ. ගරු කතානායකතුමනි, WHO ආයතනය ලෝක සෞඛ්‍ය සංවිධානය කිව්වා
කොරෝනාවෙන් මරණයක් සිදු වෙනකොට ඒ අදාළ පාර්ශවවල කැමැත්ත අකමැත්ත අනුව භූමිදානය කරන්න පුළුවන් ආදාහනය කරන්න පුළුවන් කියලා. දැන් මට ඇහුණා ඇමතිතුමිය කියනවා සියලුම ලෝක සෞඛ්‍ය සංවිධානයේ නිර්දේශ අනුගමනය කරනවායි කියලා. හැබැයි මේ රටේ මුස්ලිම් ඉස්ලාමීය ප්‍රජාවට ඒ අයව ඉලක්ක කරගෙන කොරෝනාව ව්‍යාප්ත කරන්නේ මේ රටේ මුස්ලිම්වරුන් ඉස්ලාමීය ජාතිකින් කියන කතාව නිර්මාණය කරලා මොකද්ද කරේ? පුච්චන එක පාප කර්මයක්. ඒ ආගමේ ඒ සංස්කෘතියේ. නමුත් මොකද අපේ රට කරේ? ඊටාත්ම අන්තවාදී තීන්දුවක් ගත්තා. යුතුයි. මොන කමිටුවරවත් තියෙන්න බෑ. කමිටුවලට මිනිස්සු ඡන්දෙ දීලා නැහැනේ. මිනිස්සු ඡන්දෙ දුන්නේ ඔබතුමා අහපු ප්‍රශ්නේ ඉතාම නිවැරදි. මිනිස්සු ඡන්දෙ දුන්නේ ගෝඨාභය රාජපක්ෂ මැතිතුමාට. මිනිස්සු ඡන්දෙ දුන්නේ මේ රජයට. අවසාන තීන්දුව ගෝඨාභය රාජපක්ෂ මැතිතුමාත් රජයත් ගත යුතුයි. කමිටුවලට නිර්දේශ කරන්න පුළුවන්. වතුර උඩ තියනවා කියන්න පුළුවන්, යට තියනවා කියන්න පුළුවන්, නොයෙකුත් දේවල් කියන්න පුළුවන්. අවසාන තීන්දුව තාමත් පරණ තීන්දුවම තමයි. මලසිරුරු ගැන නෙමෙයි. මොන දේ පිළිබඳවත් ඒක අපි කියනවා නෙමෙයි අපිට ඕන දේ කරා. මිනිස්සුයි අපිට කියලා තියෙන්නේ. මිනිස්සුයි තීරණය කරුවේ 3න් 2ක බලයක් දීලා රට පාලනය කරුත්තේ කවුද කියලා. මිනිස්සු ඒ තීන්දුව දීපුවාම කමිටු නිර්දේශ ඒ සියල්ල හොයලා බලන්න පුළුවන්. මේ රට කාටත් පොදුයි. අපි සිංහල මහජාතියක් තමයි. නමුත් මේ රටේ පුරවැසියෝ හැටියට මුස්ලිම් ආගම අනුව භූමදානය කරන එකත් විශේෂඥ කණ්ඩායමක් මගින් බලලා තීන්දුවක් ගන්න එක ඒ අයගේ යුතුයකම. ආණ්ඩුව ලෝක සෞඛ්‍ය සංවිධානය කියන විදිහට මුලින්ම එක කරා නම් එහෙමනම් අද ආණ්ඩුව මූණා දීලා තිබෙන මේ වලදානවාද දවනවාද කියන ප්‍රශ්නය ආදානය කරනවාද කියන ප්‍රශ්නය සැබෑවින්ම වග කිය යුත්තේ මේ ජාතිවාදී ආණ්ඩුවට අන්තවාදී ආණ්ඩුවට. දේශපාලන වශයෙන් මම හිතන්නේ ලෝකයේ අනික් රටවල් වල භූමදාන කටයුතු වලට ඉඩ තියෙනවා. මේ රටෙත් ඒ සඳහා ඉඩක් තිබිය යුතුයි. Well, originally Sri Lanka followed the WHO guidelines which permitted burial. But when the first Muslim person died, they forcefully cremated that body. And then the next day, they changed the policy and said those who die of COVID-19 must necessarily be cremated. முஸ்லிம் சகோதரர்களுடைய அந்த ஜனாசா நடக்கும்போது அவர்களுக்குரிய சில மார்க்க நடவடிக்கைகள் இருக்குது. அந்த மார்க்கத்தின் மூலமாக நல்லடக்கம் செய்வது வளமையாக இருக்குது. இது உலக நாடுகள் மற்ற நாடுகள்லாம் செய்கிறாங்க. அப்போ அதே நடைமுறையை உலக சுகாதார ஸ்தாபனம் என்ன சொல்லியிருக்கோ அதே நடைமுறை இலங்கையை பயன்படுத்த வேண்டியது. මේ පහුගිය දින 20ක දරුවෙක් බිරින්දෑවක් ආදාහනය කරා. ඒ දෙමව්පියන්ගේ අවසරත් නැතුව දෙමව්පියන්ගේ විරෝධතාවය මත මං හිතන්නේ මට ඒ කතාව ඇහුණ වෙලාවේ ඉඳන්ම මං හිතුවේ දෙමව්පියන්ට මොනවද දැනෙනවද කියලා. இறுதியில் இந்த கட்டாய தகனம் ஒரு பாரிய குற்றமாக குறித்த அரசு ஏற்றுக்கொண்டு மன்னிப்பும் கோரியது. You know, there has been a lot of discussion and heartburn about the burials and what took place during COVID-19. During this time, there were a lot of pain witnessed only mainly by the Muslims, but there are also Hindus, Buddhists, I know, and Christians who also like to bury. So we'd like to apologize to them on what has happened. அதுபோலவே இந்த அரசாங்கமும் இது பாரிய தவறு என்றும் குறிப்பிட்டது. ඒ අනුව ලංකාවේ වකට පැවති ආණ්ඩුව විසින් ගනු ලැබූ තීන්දුව විසින් බරපතල ප්‍රශ්නයක් ඇති කළා. ඒ ප්‍රශ්නය පිළිබඳව අපි සංවේදී එතනදී ගත්තු දේශපාලන තීන්දුව ගැන රටක් හැටියට අපි ලැජ්ජ වෙන්නට ඕනේ. ඒ නිසා තමයි අපි කණ්ඩායමක් හැටියට ඒ වෙලාවේදී අපි අදහස් ප්‍රකාශ කළේ කියන්නේ දේශපාලන තීන්දුව මත විද්‍යානුකූල නොවන වාර්තා හදලා එහෙම තීන්දුව ගැනීම වැරදි කියලා. இதனால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும். அரசாங்கம் இந்த அநியாயத்திற்கான நீதியை முஸ்லிம்களுக்கு பெற்றுத்தர வேண்டும். அன்பான ஒருவருக்கு இறுதியாக செய்ய முடியுமான ஒரே ஒரு கைமாறு இறுதி கிரியைகளும் நல்லடக்கமும் தான். அந்த உரிமையையும் அரசியல் பழிவாங்கலின் மூலம் பறிக்கப்படுமானால் எவ்வளவு பெரிய அநியாயமாகும் என்பதை இலங்கை மக்கள் என்ற வகையில் நாம் வெக்கித்து தலை குனிய வேண்டும். இந்த அழகான தாய் நாட்டில் பல்லின மக்களும் ஒரு தாய் பிள்ளைகள் போல ஒன்றாய் ஒற்றுமையாய் வாழும் பொழுது இப்படியான அரசியல் பழிவாங்கல்கள் இனங்களுக்கு மத்தியில் முருகல்களையும் பிளவுகளையும் ஏற்படுத்தும்.
ஏற்படுத்தும். எனவே இந்நாட்டில் யாருக்கு என்ன அநீதி நடந்தாலும் ஒரே வரிசையில் நின்று மனித நேயத்திற்காக சகல இனத்தவரும் ஒன்றிணைந்து போராட வேண்டும். இனி ஒருபோதும் இப்படியான மத இன ரீதியான அரசியல் பழிவாங்கல்கள் இந்நாட்டில் நடைபெறக்கூடாது என்பதே எமது எதிர்பார்ப்பாகும். மேலும் தகனம் செய்யப்பட்டு 5 ஆண்டுகள் பூர்த்தியாகும் இந்த துக்கமான வேளையில் தகனம் செய்யப்பட்டவர்கள் மற்றும் அடக்கம் செய்யப்பட்டவர்கள் யாவரையும் ஞாபகம் செய்து அவர்களின் மறுமை வாழ்வுக்காக பிரார்த்தனையும் புரிவோம். யா அல்லாஹ், அவர்கள் அனைவரையும் மன்னித்து உயர்ந்த சுவனவதியை கொடுப்பாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.